sempre frank இன்னைக்கு பார்க்க போறது unboxing வீடியோ. இன்னைக்கு unboxing பண்ண போறது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாப் வாட்ச். இதோட பிரைஸ்னு பார்த்தா 158 ரூபீஸ்க்கு சேல்ஸ் பண்றாங்க. பிராண்ட்னு பாத்தீங்கன்னா டாக்ஸம். இதோட மெட்டீரியல் வந்து பிளாஸ்டிக். இது வந்து ஒரு டெஸ்க் அலாரம் கிளாக் இல்லனா ஸ்டாப் வாட்ச்னே சொல்லலாம். இந்த ஒரு ப்ராடக்ட் எங்கெல்லாம் சூட்டபிள் எங்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஃபார் போத் ஹோம் அண்ட் ஆஃபீஸ்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இதோட பவர் சப்ளைன்னு பாத்தீங்கன்னா which is a battery வந்து ஒரு மினி டிஜிட்டல் கிளாக்னே சொல்லலாம். ஓகே गाइस இதோட ப்ராடக்ட் டைமென்ஷன் பார்க்கறப்ப width வந்து 65 mm, height வந்து 10 mm, ப்ராடக்ட் weight வந்து 31 கிராம் கிட்ட கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு கிளாக்ல அவங்க இன்க்ளூட் பண்ணிருக்கிற ஃபீச்சர்ஸ்னு பாத்தீங்கன்னா அலாரம் and also a stop watch. பட் இதுல இருக்கிற அலாரம் சவுண்ட்னு பாத்தீங்கன்னா which is not too loud in this segment. இது வந்து ஒரு காம்பாக்டான ப்ராடக்ட். இதோட சைஸ்னு பாத்தீங்கன்னா which is a smaller one. ஒரு ப்ராடக்ட் ரொம்பவே ஈஸியா எந்த ஒரு இடத்துலயும் பிளேஸ் பண்ணிக்க முடியும். குவாலிட்டின்னு பாத்தீங்கன்னா which is a decent one. அது மட்டும் இல்லாம it is really useful for both students and readers. ஓகே गाइस ஓவராலா பாத்தீங்கன்னா இது ஒரு வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்ட். இந்த ஒரு செக்மெண்ட்ல ஃபைனலி இந்த பாக்ஸ்னு பார்த்தா ஒரு ஸ்டாப் வாட்ச் வந்து கொடுத்திருக்காங்க. Hey guys, thanks for watching.